ஹலோ மக்களே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராஸ்வெல்லில் இருக்க விக்டரி க்ரீக்னு ஒரு இடத்துக்கு ஃபால்ஸ் பார்க்கறதுக்காக போயிருந்தோம். ஃபால்ஸில் இருந்த தண்ணி எல்லாம் ஓட மாதிரி போயிட்டு இருந்துச்சு. பாலத்துலேருந்து பார்க்கறதுக்கே அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாலத்துலேருந்து கீழே இறங்கி போய் பார்த்தோம். இது பார்க்கறதுக்கு நம்ம ஊர் பாபநாசம் மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க இந்த பிளேஸு. இந்த ஓடையில் குட்டி குட்டி மீனெல்லாம் நிறைய இருந்துச்சுங்க. அதை எல்லாத்தையும் பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்தாங்க ஈசனும் அவங்க அப்பாவும். இந்த இடம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. நிறைய டூரிஸ்ட் இந்த பிளேஸ்க்கு வந்திருந்தாங்க. ஈசனுக்கும் இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தண்ணி அவன் பிடிச்சி விளையாண்டுக்கிட்டு இருந்தான். மேலே படி ஏறி போனால் ஃபால்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. சரி, அதை பார்க்கலான்னு ஏறி போனோம். அது ஒரு ட்ரையல் மாதிரி போயிட்டு இருந்துச்சு காட்டுக்குள்ளே. ஈசனுக்கு அந்த இடமும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவன் கீழே இருக்க செடி கொடியெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்தான். அந்த பாதையில் போகிறதே ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. அட்லாஸ்ட் ரொம்ப தூரத்துக்கு அப்புறம் நாங்கள் ஃபால்ஸை ரீச் ஆகிட்டோம். ஃபால்ஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே நிறைய பேர் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஒருத்தர் பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த சம்மரை பீட் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பர் பிளேஸுங்க.